ஓம் ஸ்ரீ குருவே நமக. பக்தர்களுக்கு பண விநியோகம். இரவு 8 மணியளவில் பாபா பணம் விநியோகிக்க தொடங்குவார். இவரிடம் நாள்தோறும் முறையாக தானம் பெற்று வந்த ஒரு பெரிய கூட்டமே இருந்தது. இவர்கள் யாவரும் மசூதியின் முற்றத்தில் கூடுவர். பாபா தம் சட்டை பையில் விரைவாக கைகளை செலுத்தி பணத்தை எடுப்பார். ஒரு கணத்தில் தாம் யாருக்கு பணம் கொடுக்க வேண்டுமோ அவருக்கு வழக்கமாக கொடுக்கும் தொகை எண்ணாமலேயே சரியாக அவரது கைகளில் வரும். அவர் ஒரு புது மனிதராக இருந்தால் அவருக்கு எவ்வளவு பணம் தேவையோ சரியாக அதே தொகை சாயியின் கைகளில் வரும். பாபா இந்த பணத்தை இலவசமாகவே அளித்தார். அதற்கு பிரதியாக எந்த வேலையையும் எதிர்பார்க்கவில்லை. அவர் ஏன் பணம் கொடுத்தார் என்பதை எவரும் அறியார். இவ்விதம் அவர் நாளொன்றுக்கு அன்று வசூலான தட்சணை பணமான 300 அல்லது 400 மொத்த பணத்தையுமே விநியோகித்து விடுவார். இரவு அவரிடம் ஒரு அணா கூட இருக்காது. எந்த பணத்தையும் வைத்து கொள்ள மாட்டார். அன்றன்றைக்கு வசூலான தொகையை அன்றன்றே அனைவருக்கும் கொடுத்து விடுவார். ஒரு நாள் பாபாவிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமே இருக்கவில்லை. எனவே அவர் பணம் விநியோகிக்கவில்லை. ஆனால் அங்கிருந்த ஒரு மனிதன் பணம் பெறாமல் போக மறுத்து தனக்கு அப்போதே பணம் வேண்டுமென்று அடம் பிடித்தார். இறுதியில் பாபா தமது காலியான சட்டை பையில் கைகளை நுழைத்து சில சில்லறை நாணயங்களை எடுத்து அவருக்கு கொடுத்தார். அவர் உடனே அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு சென்றான். பாபாவுக்கு வருவாய் கிடைக்கும் வழிகளை பரிசீலித்து அவற்றை கணக்கிட்டு வரி விதிப்பதற்காக பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு துப்பறிபவரை நியமித்தது. இதற்கென்று சாயியின் பக்தர் அல்லாதவராக, பாபாவுக்கு தெரியாதவராக, பாபா வேண்டாம் என்று நினைக்கும் ஒரு நபரே இந்த பணிக்கு அமர்த்தப்பட்டார். ஏனெனில் யார் சாயியை சோதிக்க வந்தாலும் அவர் பாபாவின் பக்தராக மாறி தம் கடமையை மறந்து விடுவார் என்று அவர்கள் பயந்தனர். இந்த அதிகாரியால் கூட பாபாவுக்கு வருவாய் எப்படி கிடைத்தது என்பதை அறிய முடியவில்லை. ஏனெனில் ஒரு நாளில் பாபாவின் தட்சணை வசூல் 25 ரூபாய்க்கு மேல் இல்லாதிருக்கும் போது கூட பாபா ரூ. 300க்கும் குறையாமல் பிறருக்கு விநியோகித்து வந்தார். வழக்கமாக பாபா விநியோகித்து வந்த தொகை வருமாறு: பேட் பாபாவுக்கு 55, தாத்யாவுக்கு 35, தாய் ஜமலி அமலி அவர்கள் இருவருக்கும் பணம் விநியோகிப்பார். பாக்யாஜி படில்கோதே அவருக்கு 4 ரூபாய், பாஹேஜி சிண்டே அவர்களுக்கு 4 ரூபாய், ராமச்சந்திர பட்டேல் அவர்களுக்கு 4 ரூபாய். இவ்வாறு இதை தவிர வேறு சிலருக்கும் பணம் கொடுப்பார். வழக்கமாக பாபாவிடம் பணம் பெற்று வந்தவர்களில் ராமச்சந்திர பட்டேல் தமக்கு அளிக்கப்பட்ட பணத்திற்கு பிரதியாக 4 துண்டு கற்கண்டுகளை அளிப்பார். புதுமணம் புரிந்து கொண்ட தம்பதிகள் அவரது ஆசிக்காக அணுகும்போது அவர் தவறாமல் ஒவ்வொருவருக்கும் 1 ரூபாய் கொடுப்பார். அவர் மகா சமாதி அடையும் தினம் வரையிலும் இந்த பணம் விநியோகம் நடைபெற்று வந்தது. சாயி மகா சமாதி அடையும் வரையிலும் இந்த பண விநியோகம் தடைபெறாமல் நடைபெற்று வந்தது. ராமநவமி உற்சவத்தின் போது அவர் தாதா கேல்கரிடமும் பேட் பாபாவிடமும் 2 கட்டு 1 ரூபாய் நோட்டுகளை கொடுத்து உற்சவம் முடிந்த பின் ஏழைகளுக்கு விநியோகிக்க சொல்வார். அவ்வாறே துவாரக மாயியில் அவருக்கு பக்தர்கள் தினமும் அளித்து வந்த நைவேத்தியத்தையும் அதை நம்பியே வாழ்ந்து வந்த பக்கீர்கள், அருகிலிருந்த குடிசைகளில் வசித்து வந்த பைராகிகள் ஆகியோருக்கும் விநியோகித்து வந்தனர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நாள்தோறும் பாபா 1/4 ரூபாய் தவறாமல் கொடுத்து வந்தார். குருபாதமே கதி.